ஹாய் ஹலோ வெல்கம் டு சினிமா சொசைட்டி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஜிவி பிரகாஷ், மமதா பைஜு நடித்து தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கிற ரெபல் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றவங்க ஜெயிக்கிறதுக்காக விழுந்த ஒவ்வொரு தமிழனோட ஓட்டம் இனிமேல் ஒரு தமிழனுக்காக மட்டும்தான் விழணும். ரெபல் படத்தோடைய ஒன்லைன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூணாறில் இருந்து தமிழ் பசங்க கொச்சினில் இருக்கிற ஒரு காலேஜுக்கு படிக்க போகிறாங்க. அப்போ நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெபல் படம். ஸோ இந்த ரெபல் படத்தில் மலையாளம் பசங்க தமிழ் பசங்களை ரேகிங் பண்ணுவாங்க. ஸோ அதுலேருந்து எப்படி இந்த தமிழ் பசங்க தப்பிக்கிறாங்க, இதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெபல் படத்துடைய பிளாட்டே. ஸோ எனக்கு இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னா ஆவரேஜாக தான் இருந்துச்சு. படத்துடைய பாசிட்டிவ் என்னென்ன சொல்லலாம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடிட்டிங் அண்ட் சவுண்ட் டிசைனிங்க்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மியூசிக் நல்லா இருந்துச்சு. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா, படத்துடைய ஃபஸ்ட் ஆஃப் ஸ்க்ரீன் ப்ளேவும் சரி, செகண்ட் ஆஃப் ஸ்க்ரீன் ப்ளேவும் சரி, ரொம்பவே லேகாக இருந்துச்சு. நல்லா இருந்த ஒரு சீன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, படத்தோடைய இன்டர்வல் தான். ஏன்னா இன்டர்வலில் ஹாஸ்டலுக்குள்ளே நடக்கிற ஒரு ஃபைட் சீன் மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காங்க. அந்த ஃபைட் சீன் தான் நல்லா இருக்குது. அண்ட் ஸ்டன்ஸ் எல்லாமே இந்த படத்தில் நல்லாவே கொரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஆக்டிங் வைஸ் பார்த்தா ஜிவி பிரகாஷ் அவர் கொடுத்த ரோலுக்கு நீட்டான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. மமதா பைஜுக்கு இது தமிழில் ஃபஸ்ட்டு படம். ஸோ பிரேமலுவில் இருந்த மாதிரியான ரோல் இதில் எல்லாம் ஒரு நார்மலான ஹீரோயின் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. மொத்தமாக இந்த படம் ஒரு ஆவரேஜான கமர்ஷியல் படமாக வந்திருக்கு. இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் சினிமா சொசைட்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ.